அது போன்ற நாள்ல நாராயணனே சிவமுனிவராக வந்து அங்க தவம் செய்துங்கிறார். நாராயணன் மாதவனாய் மாதவன் செய்திடலும் வனமானாய் வந்தெதிர்ந்த மலர்மானை புணர பூதல மங்கையருருவாய் அவதரித்து வள்ளி பொறுப்புரையும் பொறுப்பருமனை விருப்பமுடன் வளர்ந்து தீதகல வேங்கை தனை காத்து செவ்வேளை அவ்வேளை சேர்ந்தீரி கைகோளும் காதலுடன் புரிந்து இறைவன் வலப்பாதத்து அமரும் கன்னியனும் வள்ளி கடல் உண்ணி வழுத்திடுவாம். வள்ளியம்மையார் தோத்திரம். வலப்பக்கம் இருக்கிறவங்க வள்ளி, இடது பக்கம் இருக்கிறவங்க தேவயானி.